வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரியன் சுக்கிரன் இடையான தூரத்தின் காரணமாக ஜோதிடத்தில் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு. நார்மலாக இந்த சூரியனும் சுக்கிரனும் பார்த்திங்கன்னா, சூரியன் சுக்கிரன் புதன் இது மூணுத்துக்கும் முக்கூட்டு கிரகங்கள்னு பேர். அதாவது எப்பயுமே இது மூணு ஒன்றா தான் பயணிக்கும். இந்த முக்கூட்டு கிரகங்களில் சூரியனில் இருந்து சுக்கிரன் 3 கட்டங்கள் வரைக்கும் தள்ளி போகும். அதாவது மேக்ஸிமம் 45 டிகிரி வரைக்கும் தள்ளி போகும். அதே மாதிரி புதன் 1 கட்டம் வரைக்கும் தள்ளி போகும். ஸோ இந்த எலாங்கேஷன்ஸ் சூரியனிலிருந்து அது விலகி நிற்கிற தூரத்தை பொறுத்து நிறைய பலன்கள் மாறும். இப்போ நம்ம முக்கியமாக அதில் என்ன பார்க்கணுன்னா, கலத்திரக்காரகன் என்ற சுக்கிரன் சூரியனிலிருந்து தள்ளி போக போக ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிக்கப்படுது. ஏதோ ஒரு விதத்தில் அது பாதிக்கப்படுது. சிலருக்கு கல்யாணம் ஆகுது, சிலருக்கு கல்யாணம் ஆகலை, சிலருக்கு கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கை நல்லா இல்லை. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களால் இந்த சூரியன் சுக்கிரனோட சேர்க்கை இல்லை இந்த பிரிவு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ரெண்டும் ஒரே டிகிரியில் இருந்தால் அதுக்கு பேர் அஸ்தங்கம்னு பேர். அதுவும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். ரொம்ப தூரமாக இருக்கிறது மேக்ஸிமம் எலாங்கேஷன் பேர். அதுவும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். ஸோ நல்ல பொசிஷனில் இருந்தால் மட்டும்தான் திருமண வாழ்க்கை ஒருத்தருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன் இதை நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, வர்ற ஜூன் 4 4ஆம் தேதி இந்த சுக்கிரன் சூரியனிலிருந்து மேக்ஸிமம் எலாங்கேஷன் அப்படிங்கிற அந்த தூரத்தை அடைய போகுது. இது ஒன்றும் அரிய நிகழ்வுலாம் இல்லை. வருஷம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்க தான் செய்யும். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது பிறக்கிற குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கையில் அந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் கூட சில பேருக்கு இந்த மாதிரியான இருந்தால் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் அன்சாட்டிஸ்ஃபைடு மேரேஜ் லைஃப் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். நன்றி.